Hello guys, welcome to my channel. So இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா அன்பாக்சிங் வீடியோ. என்னன்னு பார்த்தீங்கன்னா 4-in-1 பேக் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த Jedel. ஸோ Jedelல வந்து 4-in-1 பேக்ல வந்து கேமிங் காம்போ. ஸோ இது பார்த்தீங்கன்னா வழக்கமாக இருக்கும். ஸோ கேமிங் காம்போன்ட்டு வந்துருக்குது. இதில் என்னன்னு சொன்னால் கீபோர்ட், மவுஸ் அண்டு ஹெட்செட் ப்ளஸ் வந்து மவுஸ் பேட் அப்படின்னு சொல்லி வந்துருக்குது 4-in-1ன்னு சொல்லி. ஸோ இன்னைக்கு அதைத்தான் நம்ம வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். ஸோ ஒன்றுமே பண்ணலை. ஸோ வாங்கிட்டு வந்ததோட அப்படியே இருக்குது. உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. ஸோ என்ன மாதிரி பேக்கிங் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க எதுவுமே நான் பார்க்கல. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆர்ஜிபி எல்லாமே வந்து ஆர்ஜிபி கலர்ஸ். ஸோ வந்ததோட அப்படியே வந்து அன்பாக்சிங் நான் பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி வாங்க உள்ளுக்கு போய்ட்டு பார்ப்போம் இந்த கேமிங் சம்மந்தப்பட்ட 4-in-1 பேக். ஸோ லெட்ஸ் கோ. வாவ். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் மவுஸ் ஒரு ஸ்பவுச் மாதிரி வச்சுருக்காங்க. அழகாக நைஸாக இருக்குது. ஸோ சேஃப்டிக்காக இருக்கும். ஸோ அதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு வந்து மவுஸ், அப்புறம் வந்து இங்கே வந்து மவுஸ் பேட், அப்புறம் வந்து இங்கே ஹெட்செட், அப்புறம் வந்து இங்கே கீபோர்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நைஸ் பேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். எஸ், பட் ஸ்மெல் செம்மையாக இருக்குது. இதில் ஸ்மெல் வந்து ஸோ இதில் ஸ்மெல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்குது ஸ்மெல். எஸ், நல்லா இருக்குது ஸ்மெல். இதில் வாரது என்னமோ ஸ்மெல் ஒன்று. ஸோ வாங்க ஒவ்வொன்றா எடுத்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் மவுஸ். ஸோ இந்த மவுஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜேடெல் அப்படின்ற சொல்கிற ஒரு பிராண்டில் தான் இருக்குது. ஸோ அதே பிராண்டில் நல்லா கிளிக்கபல்லாக இருக்குது. ஸோ இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க சொன்னால், ஸோ வந்து கிளாசிக் ஒரு டிசைனில் தான் போட்டிருக்காங்களா. சில இது வந்து ஆர்ஜிபி கலர்ஸ் வந்து 1.25. ஸோ 1.25 கேபிள்னு சொல்கிறாங்க. DPI 1000 இருக்குது. சிம்பிள் க்ளோசன் 3D ரோலர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோலர் வந்து 3D ரோலர். ஸோ டொகல் ஸ்மூத் அப்படின்னு சொன்னால் நார்மல் யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ கேமர்ஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானதெல்லாம் இது ரெண்டு தான். ஸோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இப்படி கிளிக்கபிள் ஆகுறதுக்கு. ஸோ வந்து ஷூட்ஸ்க்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துக்கும் இருக்கும். அண்டு செம்ம ஸ்மூத்தாக தான் இருக்குது முக்கியமாக. ஸோ கைக்கு ஏற்ற மாதிரி அப்படியே அழகாக வந்து ஸ்மூத்தாக கிளிக் பண்ணுற நேரம் அவ்வளோ கஷ்டம் இல்லாமல் நல்லா இருக்குது. ஸோ இந்த மவுஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஹெட்செட். ஸோ இந்த ஹெட்செட் சொல்கிறோம். ஸோ இந்த ஹெட்செட் பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்ம பெருசு மாதிரி காதுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் பார்க்குற செம்ம பெருசாக விளங்குது. ஆனால் அவ்வளோன்னு இல்லை. காதுக்கு செட் ஆகிற நேரம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் வந்து, ஸோ இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க இந்த. ஸோ இதை பற்றி ஒவ்வொன்று 4 பேக் இருக்குது. ஸோ 4 பேக் பற்றி என்னன்னு சொல்லி மென்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ என்னென்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ கீபோர்டுக்கு என்னது, இதுக்கு என்ன அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்காங்க. ஸோ நான் பார்த்து நான் சொல்கிறேன். ஸோ வந்து ஹெட்செட். ஸோ ஹெட்செட்டை பற்றி நம்ம சொல்லணும்னு சொன்னால் வந்து ஸ்பீக்கர். இது வந்து ஸ்பீக்கர் சைஸ் வந்து 40 மில்லிமீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்பீக்கரோட சைஸ் வந்து மேக்ஸிமம் பவர் ஆஃப் 45 மெகாவாட்ஸ். ஸோ மெகாவாட்ஸ் வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க 45 அப்படின்னு சொன்னால் பேசிக்காக நம்ம வந்து இது வந்து PS5க்கெல்லாம் நம்ம வந்து ப்ளே ஸ்டேஷன்ஸ்க்கெல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து அதுக்கேற்ற மாதிரி தான் இது வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து இது மாதிரி. ஸோ வந்து ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்சிவ் ரேஞ்ச் வந்து 20 to 20 GHz அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வந்து ரேட்டட் வந்து இம்பெடன்ஸ் வந்து 32 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சென்சிட்டிவ் வந்து
108 GB மெகாவாட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஹெட்ஃபோன்ஸ் கேபிள் வந்து 2.2 5.0 டிரான்ஸ்பேரண்ட் பிராண்டட் வயர். ஸோ இதில் வயர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தடிப்பத்தை சொல்கிறாங்க, செம்ம தடிப்பமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த வயரோட தடிப்பை வந்து இங்கே பாருங்கள், செம்ம இந்த வயரோட தடிப்பை வந்து செம்ம இங்கே பாருங்கள் எவ்வளோ தடிப்பமாக இருக்குன்னு சொல்லி இங்கே. ஸோ இதுக்கேற்ற மாதிரி ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக வந்து இப்படி தலையை திருப்புற 3 நேரம் லேசுக்குள்ளே வந்து பியாத அளவுக்கு வந்து நம்ம இதை வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த மாதிரி திங்ஸ் பாவிக்கிற நேரம் எனக்கு தெரியுமா இருக்கும். ஸோ வந்து கேம்ஸ்க்கெல்லாம் தெரியுமா இருக்கும். ஸோ வந்து நம்ம ரொம்ப வாங்குறது வந்து ஹெட்செட்டாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் அடிக்கடி வந்து எங்கள்கிட்ட வந்து போகிறது வந்து இந்த மாதிரி திங்ஸ் தான் எங்கள்கிட்ட வந்து உடஞ்சி போகும். அடிக்கடி வந்து எங்களுக்கு இந்த மாதிரி திங்ஸ் தான் உடஞ்சி போகும். ஸோ ஏன்னு சொன்னால் நம்ம வந்து கூட பாவிக்கிறது ஹெட்செட் இல்லாத ஹெட்செட் தான் முக்கியம். ஸோ கேமர்ஸ்க்கெல்லாம் வந்து முக்கியம் இருக்க வேண்டிய ஒரு திங்ஸ் வந்து ஒன்று கீபோர்ட் மவுஸ், அதோட வந்து ஹெட்செட் தான் வந்து முக்கியம் எங்களுக்கு வந்து நம்ம வந்து நல்லா வந்து லிசன் பண்ணுறதுக்கும் என்ன அப்படின்னு சொல்லி இதாகிறதுக்கும் அந்த மாதிரி. ஸோ நெக்ஸ்ட் திங் வந்து அந்த நெக்ஸ்ட் நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்படி பண்ணுற நேரம் இங்கே பாருங்கள். ஸோ வந்து மைக்கே எனக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நினைக்கிற மாதிரி மைக் வந்து நீட் அப்படி வார மைக் இல்லை. ஸோ இந்த மைக் தான். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மைக் வந்து இங்கே ஸோ இந்த இடத்துல இருக்கும், இதுதான் மைக். ஸோ சின்னதாக கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து நெக்ஸ்ட் வந்து இது நம்ம பண்ணும்போது இங்கே மேலே பாருங்கள் ஸ்பஞ்ச் ஒன்று மாதிரி இருக்குது. அது வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக செம்ம ஸ்பஞ்ச் ஒன்று சரியாக செட் ஆகியிருக்கு தலையில். ஸோ மேலே உள்ள கம்பியோ அது எதுவும் செட் ஆகலை. இது தான் வந்து அந்த இது தான் வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்குது. அங்கே நீங்கிட்டு போகிறது இதுதான். இது வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் எடுத்துகிட்டு போகாமல் இருக்கும். அண்ட் நினைக்கிற மாதிரி கம்பியோ மேலோட இல்லை அந்த மேலோட கம்பி இல்லை. ஸோ இது தான் வந்து நியூ நினைக்கிறேன். எஸ், இது தான் வந்து ஸ்ப்ரிங் மாதிரி தான். இது எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். வந்து செம்ம ஸ்பஞ்ச் ஒன்று இருக்குது. அதனால வந்து எங்களுக்கு வந்து செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்குது. அண்ட் வந்து இது பார்க்கும்போது காதுக்கு வந்து போட்ட கைக்கு ஒரு இதை போட்ட மாதிரி இருக்குது. ஸோ எதுவுமே எனக்கு விளங்க மாட்டேங்குது இப்போ. ஸோ இதெல்லாம் சவுண்டெல்லாம் போட்டால் வேற மாதிரி விளங்கமா இருக்கும். ஸோ டொல்ஃபி அட்டாமஸ் சவுண்டஸ் எல்லாம் நம்ம இதில் ப்ளே பண்ணோம்னு சொன்னால் சவுண்டில் ஒன்றுமே கேட்காம இருக்கும். ஸோ இது வந்து முக்கியம் வந்து கேமர்ஸ் ரொம்ப லவ் பண்ணி வாங்குவாங்களா இருக்கும். பிகாஸ் வந்து ஏன்னு சொன்னால் சரவுண்ட் சவுண்ட் எதுவுமே கேட்காது, நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக வந்து விளையாடலாம். அண்ட் நெக்ஸ்ட் திங் இஸ் இதில் வந்து 2 வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது யூஎஸ்பி அது சொல்லி அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து மைக்குக்கோ அண்டு ஸ்பீக்கருக்கும் வந்து எஜெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது 2. ஸோ இதை ப்ளக் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து RGB. ஸோ இந்த இடத்துல வந்து RGB கலர் ஒன்று வரும். ஸோ அதே நான் வந்து இருங்க நான் காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. அண்ட் கடைசி அந்த RGB கலர்ஸ் எல்லாம் நான் பார்ப்பேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் கீபோர்ட். ஸோ இந்த கீபோர்ட் வா ஸோ இந்த கீபோர்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் இந்த இடத்துல இருந்து எவ்வளோ ஸ்பேஸ் ஒன்று இருக்குதுன்னு சொல்லி செம்ம ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருக்குது, சாட்டிஸாக இருக்குது. இது வந்து அப்படி அமுக்கிக்கிட்டே இருக்க நேரம். ஸோ கீழே நான் நினைக்கிற மாதிரி அந்த கலர்ஸ் அந்த இது இருக்குமா இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஸோ ஒரு கேமிங்க்கு ஏற்ற மாதிரியே வந்து செம்ம இது இருக்குது. ஓகே பாருங்கள், ஒவ்வொரு பட்டன்ஸாக இருக்கட்டும் வந்து இங்கே சும்மா ஸ்மூத்தியாக இருக்குது. ஸோ வந்து நல்லா வந்து நம்ம வந்து இப்படி ஒன்று ஒரு பட்டன் அப்படி அமுக்கிற நேரம் பட்டனை அமுக்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கே இல்லை எங்களுக்கு, கஷ்டமே இல்லை. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ அது லவ் இட் இது ஒன்று. அண்டு ஸோ நார்மலாக வந்து யூஎஸ்பி வர மாதிரி தான். அண்ட் இதில் வந்து RGB கலர் இருக்குது. ஸோ அதையும் நான் பார்க்குறேன். இது எல்லாத்தையும் வந்து RGB கலர்ஸ் இருக்குது. நான் எல்லாத்தையும் நான் காட்டுறேன். அண்டு நம்ம அடுத்து போகணும்னு சொன்னால் வந்து ஒரு பேடு, மவுஸ் பேட் வந்து செம்ம வந்து ஒரு திக்னஸாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஆனால் கொஞ்சம் லைட்டாக தடிவமாக இருக்குது. சும்மா ஸ்பான்ஸ் ஃபுல்லுக்கு போட்டு செஞ்சுருக்காங்க போல். ஸோ நான் வெளியே எடுத்து காமிக்கிறேன்.
ஸோ எல்லாத்துலேயும் அவனோட பிராண்ட் இருக்குது, ஜெடல்னு. ஸோ இங்கே பாருங்க, செம்ம ஷைனிங் ஆகுது. மேலே மவுஸ் பேட் வந்து மவுஸ்க்கான பேட் இது மாதிரி செம்மையாக இருக்குது. பேக்ரவுண்ட் வந்து ஒரு லெதர் மாதிரி இருக்குது. ஸோ லெதர் பின்னுக்கு இங்கே லெதர் செம்மையாக இருக்குது லெதர். அண்ட் வந்து இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால் வந்து இது வந்து 250x17x3 மில்லிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. இதில் பின்னுக்கு வந்து ஒட்டம் சர்ஃபேஸ் இதில் உள்ள சைட்லலாம் வந்து ரப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து லெதர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பின்னுக்குள்ளது. இது வந்து லெதர் நாக்கு ரியல் லெதர் போல். ஸோ பின்னுக்குள்ள வந்து ரியல் லெதர் ஆல்டர் டிசைன். ஸோ ஆல்டர் டிசைன் போட்டு நார்மல் அந்த அப்பெருசெல்லாம் பிளாக்ல வந்து பின்னுக்குள்ள லெதர். இது வந்து சைடில் உள்ள ரப்பர் அது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. லைட்டாக இது இழுப்படுது இந்த இடத்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால். ஸோ அதுவும் செம்மையாக தான் இருக்குது. ஸோ அண்டு 1 2 3 ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் திங்ஸ் 1 2 3 4. ஸோ 4-in-1 பேக் கோம்போ அப்படின்ற மாதிரி 4-in-1. ஸோ இங்கே நான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க 4-in-1. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் 4-in-1 கேமிங் கோம்போ. ஸோ வந்து 4-in-1 உள்ளது. ஸோ இப்போ நம்ம இதுக்கெல்லாம் வந்து கலர், அதாவது நம்ம வந்து இது செக் பண்ணி பார்ப்போம் எப்படி வந்து RGB வேலை செய்யுதுன்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து மவுஸ்லேருந்து நம்ம போயிட்டு பார்ப்போம். ஸோ என்ன மாதிரி அதில் கலர் இது காட்டுதுன்னு சொல்லி. ஸோ லெட்ஸ் கோ வித் இந்த ஃபர்ஸ்ட் மவுஸ். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் RGB கலர். ஸோ அது பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்மையாக இருக்குது இந்த RGB கலர். ஸோ வந்து பின்னுக்கு இதோட செம்ம கலர். இதில் வந்து இது இந்த இடத்துல என்னன்னு சொன்னால் வந்து இந்த ஒயிட்னிஷ் இருக்குது தெரியுமா, இந்த ஒயிட் கலர் இது வந்து டிரான்ஸ்பேரண்ட் மாதிரி பிளாக் கலரில். ஸோ இதால் வந்து லைட்ஸ் வந்து ஒவ்வொரு கலர்ஸும் வந்து வெளியே வர நேரம் செம்ம அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாங்க. ஸோ செம்மையாக இருக்குது. அண்ட் வந்து லேசர். ஸோ லேசர் வந்து அண்ட் கிளிக்கபால் வந்து செம்மையாக இருக்குது. ஸோ மவுஸ் வேறு மாதிரி இருக்குது. அவங்களோட லோகோவில் வந்து வெளியே மாதிரி அழகாக வர மாதிரி இருந்தால் ஸோ செம்மையாக இருக்குது இதில். அண்டு நெக்ஸ்ட் வந்து பார்க்க சொன்னால் இந்த ஹெட்செட் பாருங்கள். வாவ். ஸோ ஒரு டார்க் இதில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி போட்டிங்க சொன்னாங்க செம்மையாக இருக்கும். இங்கே பாருங்கள், வேறு லெவலில் வந்து RGB இதில் காட்டுது. ஸோ வேறு லெவலில் இருக்குது. அதே மாதிரி தான் ஒயிட் கலர்லாம் வந்து டிரான்ஸ்பேரண்ட், அதெல்லாம் வெளியே வர நேரம் லைட் ஒவ்வொன்று வந்து வேறு மாதிரி எங்களுக்கு வந்து அந்த இது இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து டார்க்னஸ் வந்து உங்களோட ரூமில் வந்து கேமிங் செட்டப் பண்ணிவிட்டு ஸோ இந்த மாதிரி ஹெட்செட் போட்டிங்கன்னு சொன்னால் வாவ் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு வழங்கமாக இருக்கும். இதுலேயே வந்து செம்மையாக வந்து RGB கலர்ஸ் வந்து பிங்க் ஆகிட்டு இருக்குது உள்ளுக்கு. ஸோ இதுலுக்காலே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலுக்கா இங்கேனாலே வந்து இந்த இடத்துல வந்து லைட்டாக விளையாந்து. ஸோ கேமராவில் விளங்குறது தெரியல, ஆனால் பார்க்கும்போது விளையாந்து உள்ளுக்கு லைட் வந்து சைடில் அந்த ஸ்பீக்கர்ஸ்க்கு வேறு அந்த ஹெட்செட்டுக்கு வேறு அந்த டொட்ஸ் இருக்குது தெரியுமா, அதாலே விளங்குது. ஸோ இதுவும் செம்மையாக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் வந்து கீபோர்டை ஸோ இங்கே பாருங்க வேற மாதிரி இருக்குது இந்த கீபோர்ட். இது நான் கொஞ்சம் இருங்க. ஸோ சுவிட்சஸ் ஆஃப் பண்ணிட்டு நான் வந்து காட்டுறேன் எப்படின்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, வேற மாதிரி இந்த RGB கலர் இருக்குது. ஸோ வந்து அமேசிங்காக இருக்குது. ஸோ இந்த கோம்போ வந்து வேற லெவல். ஸோ வந்து வாங்கினா வந்து கேமர்ஸ்க்கு வந்து செம்ம வேல்யூவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ
இன்னைக்கு நம்ம அன்பாக்சிங் வந்து இந்த கேமிங் காம்போ 4-in-1 தான் வந்து நம்ம எல்லாத்தையும் பார்த்துருவோம். ஸோ வந்து வேற மாதிரி இருக்குது ஒவ்வொன்றும். ஸோ ஒவ்வொன்றும் வந்து வேலிடாக இருக்குது. ஸோ வந்து 4-in-1 நம்ம வந்து ஒவ்வொன்று தனித்தனியாக வாங்க போனோம்னு சொன்னால் ஒவ்வொரு பிராண்டாக இருக்கும், ஒவ்வொரு இது மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுவும் ப்ரைஸ் கூட வரும். ஆனால் இது வந்து 4-in-1 நிறைய இந்த ப்ரைஸும் வந்து அவ்வளோ கூடன்னு இல்லை. ஸோ லெஸ் ப்ரைஸ் தான். ஸோ வந்து ஒரு என்ன சொல்லலாம் வந்து எல்லாம் வந்து எல்லாமே இருக்க ஒரு செட்டோட அப்படின்ற வாங்குற நேரமாக எங்களுக்கு வந்து நிறைய லாபங்கள் இருக்கிறதோட எல்லாம் ஒரு பிராண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வந்து இந்த நல்ல பிராண்ட் ஒன்று இது. ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஒவ்வொன்றும் வந்து ஹை குவாலிட்டி. ஸோ வந்து ஹை குவாலிட்டியாக தான் ஒவ்வொரு பிராண்டும் வந்து எங்களுக்கு வந்து ஹை குவாலிட்டியாக தான் இருக்குது வந்து. ஸோ வாங்கி வந்து நிறைய நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ கேமர்ஸ் அண்ட் டிசைனர்ஸ் அண்ட் டிஜே, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெட்செட் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஹெட்செட் வந்து ஸோ செம்மையாக தேவைப்படும். இந்த ஹெட்செட் வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுலேயே சொல்ல வந்து ஹெட்செட் பிடிச்சிருந்துச்சி. இந்த இது வந்து நான் கேட்டு பார்த்தேன். நான் வந்து இதில் வந்து சாம்பிள் ஒன்று இருந்துச்சு. நான் சாம்பிளில் வந்து இந்த சாங்ஸ் கேட்டு பார்த்தேன். இதில் எப்படி இருக்குன்னு சொல்லப்பா பர்ஃபெக்டாக இருக்குது. சரவுண்ட் சவுண்டே இல்லை, உள்ளுக்கு வராது அப்படின்ற மாதிரி செம்மையாக இருந்துச்சு. ஸோ எனக்கு அது இந்த ஹெட்செட் தான் பிடிச்சிருந்துச்சி. நான் வந்து எப்படா இதை அன்பாக்சிங் பண்ணிட்டு இதை கேட்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஸோ நான் வந்து இது கேட்டு பார்த்துட்டு நான் வந்து ஏழுன்னு சொன்னால் அதுக்கு நான் ரிவ்யூ போடுறேன் எப்படின்னு சொல்லிட்டு அபவுட் தீஸ் திங்ஸ். எனக்கு இதில் பிடிச்சது வந்து இந்த ஹெட்செட் தான். அந்த ஹெட்செட்டை வந்து ஒரு ஸ்மூத்னஸாக இருக்கட்டும், சைடில் ஸ்பான்சஸாக இருக்கட்டும், மேலே வந்து நியூ டிசைனாக இருக்குது. ஸோ வந்து அது மற்றதெல்லாம் மேலோல வந்து இது இருக்கும். இதில் வந்து 2 திங்ஸ் இருக்குது. அந்த மேலோல அப்படி இருக்குது. அந்த நடுவில் உள்ள அந்த ஸ்பான்ஸ் தான் வந்து மேலே கீழே போயிட்டு வந்து தலைக்கு வந்து அட்ஜஸ்டபிளாக இருக்குது. வந்து சின்னாக்கள் யூஸ் பண்ணோம்னு சொன்னால் இது வந்து சரியாக இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்னாக்கள் யூஸ் பண்ணும்போது வந்து கீழே இருக்கும், கொஞ்சம் பெரியாக்கள் யூஸ் பண்ணும்போது இது சரியாக அப்படி மேலே போய்ட்டு அட்ஜஸ்ட் ஆகும். ஸோ இது பார்க்க நேரம் வேற மாதிரி வேறு லெவலில் இருக்குது. ஸோ ஐ லவ் இட் இதை. ஸோ இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். இன்னைக்கு வீடியோ அன்பாக்சிங் 4-in-1 த காம்போ கேமிங் செட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஏழுன்னு சொன்னால் வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு நான் ரிவ்யூ பண்ணுறேன். யூஸ் பண்ண முன்னுக்கே எனக்கு கீபோர்டெல்லாம் பார்க்கும்போது அந்த செம்ம ஸ்மூத்னஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் கேமிங் செட்டப்ஸ்க்கு உள்ளது திங்ஸ். ஸோ நீங்கள் வந்து கேமர்ஸ்கிட்ட போய்ட்டு நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் கேமர்ஸ்கிட்ட தெரியுமா இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் பார்த்துக்கிட்டீங்கன்னா தெரியுமா இருக்கும். ஸோ அவங்களுக்குள்ள திங்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ள ஒரு திங்ஸ் வந்து எவ்வளோ வேலிட்னு சொன்னால் வந்து ரொம்ப நம்ம இந்த திங்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அந்தக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து இந்த இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணலாம். ஸோ வந்து ரொம்ப வந்து நம்ம வந்து பட்டன்ஸ் வந்து கிளிக் பண்ணாலும் மவுஸை வந்து அந்த பட்டன்ஸ் கிளிக் பண்ணாலும் ஸோ வந்து எதுவுமே ஆகாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அண்ட் வந்து இதில் வந்து அந்த ஹெட்செட்டே வந்து ரொம்ப தடிப்பமான வயசாக இருக்கும். நம்ம வந்து இங்கிட்ட இழுக்கிற நேரமாக இருக்கு. சம்டைம்ஸ் வந்து ஒரு அந்த ஏதாச்சும் மரண்ட்டு அது எது கடிச்சாலோ இல்லாட்டி அது பீறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ எனக்கு இந்த வீடியோ எனக்கு வந்து இது வந்து சாட்டிஸ்ஃபை இருந்துச்சு இந்த காம்போ பாக்ஸ். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அன்பாக்சிங் பண்ணுறேன். ஸோ இந்த அன்பாக்சிங் எப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்பா. அது வரைக்கும் டாடா பாய், see you. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெட் கலர் பட்டன் அமைக்கிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கன் அமைக்கிட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் சொல்லிட்டு போங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு எந்த திங்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்பா. டாடா பாய், see you. Ai.